எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகலாபுரம், ஆந்திர பிரதேஷ். நாகலாபுரம் வேதநாராயண சுவாமி டெம்பிள் அண்ட் நாகலாபுரம் ஃபால்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சது, ரொம்ப ஃபேமஸானது. அந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே தெரிகிற இந்த மலையில் தான் இருக்குது. பட் இப்போ டெம்பரவரி இதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட். ஸோ லாஸ்ட் இயர் இங்கே சம்திங் ஏதோ ஒரு இன்சிடெண்ட் நடந்துருச்சு. மலைங்கள்லாம் இருக்குது, நிறைய மலைங்க இருக்குது, நல்ல கூலான ஒரு கிளைமேட் இருக்கும். அதிக வெயில் இருந்தாலும் கூட நமக்கு இந்த மே மாதத்தில் கூட டெய்லி அடிக்கடி காற்று மழை வருது. கிளைமேட் நல்ல ஒரு சில்னஸாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இங்கே ஒரு மலபார் ஃபார்ம் இருக்குது. ஸோ இதில் இருக்க மாங்காய் தோப்புலேருந்து நம்ம இப்போ மாங்காய் பறித்து சாப்பிட போகிறோம். மாம்பழம்லாம் இப்போ பழுக்கிற ஸ்டேஜு. ஸோ போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கிறது பேனிசா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேர் நானும் இப்போ தான் கேள்விப்படுறேன். இது ரொம்பவே இனிப்பாக இருக்குமா இந்த மாம்பழம். மாம்பழம் அந்தளவுக்கு இதில் நிறைய இல்லை, அங்கங்கே 1, 2 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த மலைவேம்பு மலபார் நீம், இது ஒரு 5 ஏக்கரில் இருக்குது. அது பக்கத்துலேயே இருக்கிற நெல் பயிர் பார்க்கவே ரொம்பவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக க்ரீனிஷாக இந்த வியூ பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு. ஓகே, நான் இங்கேயே வந்தேன் அப்படின்னா இதுதான் எங்கள் ஊர், என்னோடய ஹஸ்பண்ட் பிறந்த ஊர். ஸோ இங்கே நான் எங்கள் வீட்டோட குட்டீஸோடு சேர்ந்து வந்திருக்கேன். ஹாய் குட்டீஸ், எல்லாருக்குமே ஹாய் சொல்லுங்கள். இவங்க எல்லாரும் எங்களோட ஜூனியர்ஸ். அண்ட் ஆக்சுவலி எங்களது ரொம்ப பெரிய ஃபேமிலி. ஓகே, இங்கே ஒரு மாங்காய் மரம் இருக்குது. ஸோ இதை நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் நமக்கு பெரிய பெரிய மேங்கோ வெரைட்டி எல்லாம் கிடையாது, நம்ம வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் சின்ன சின்ன மேங்கோ வெரைட்டிங்க இன்னமும் வில்லேஜுங்களில் நிறையா இருக்குது. அதுக்கெல்லாம் விதவிதமான பேருங்க, விதவிதமான மேங்கோ. அது சாப்பிடவே அந்தளவுக்கு ரொம்ப இனிப்பானது. ஆனால் அதெல்லாம் நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிறதே கிடையாது. இப்போது இது நான் சொன்னபடி இது பெங்களூரா கிளிமுக்கு மாங்காய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தமிழில். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, நிறையா மேங்கோவாக இருக்குது. இதில் நம்ம உப்பு மிளகாய் பொடியெல்லாம் சாப்பிட்டு எங்கே போனாலும், எங்கே டூருக்கு போனாலும் எங்கே போனாலும் இதை இப்போ அதிகமாக விற்கிறாங்க. அண்டு இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய மரமாக தெரியுது பார்க்குறதுக்கு. இதில் நிறைய ஃபுல்லாக ரெட் கலர் மேங்கோ இருக்குது. இது பேர் செந்தூரா. நான் சொன்ன மாதிரி இந்த செந்தூரா கூட இப்போவும் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது பசங்களுக்கெலாம். பார்த்திங்கன்னா இப்போ 2000 மேலே பிறந்த பசங்களுக்குலாம் இந்த செந்தூரா அந்தளவுக்கு தெரிய சான்ஸே இல்லை. ஏன் அப்படின்னா எல்லாருமே சூப்பர் மார்க்கெட்டில் போய் பெரிய பெரிய மேங்கோ வாங்கி சாப்பிட்றோம். இதெல்லாம் மோஸ்ட்லி இப்போது நான் எங்கே பார்க்குறேன்னா ட்ரெயினில் பார்க்குறேன், ரோட் சைட் கடையில் பார்க்குறேன். ஸோ அது ஒரு வெரைட்டி. அண்டு இன்னொன்று நீலம் சொல்லிட்டு இருக்குது, அதுவும் ரொம்ப இனிப்பானது. ஸோ நம்ம இப்போ இந்த மலைவேம்பு செடிங்கெல்லாம் க்ராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா நம்ம அங்கே போகலாம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பெரிய மலைவேம்பு இருக்குது, ரொம்பவே நிழலாக இருக்குது, சில்லுன்னு காற்று இருக்குது. ரொம்ப காற்று ரொம்ப சில்லுன்னு இருக்குது. மலைவேம்பு அப்படின்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வருது. இந்த மலைவேம்பு தான் பார்த்திங்கன்னா பிசிஓடி எல்லாம் கரையணுன்னா அந்த மாதத்தில் அந்த பீரியட் டைமான 3 நாட்களில் இதை 3 நாள் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க அரைச்சி. நானே கூட வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான மெடிசன். பிசிஓடி கரைச்சிடுமா. அண்டு சீக்கிரமே குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தன்மையை கொடுக்குமா. 2வது நிறைய ஆக்சிஜன் நமக்கு இந்த மரத்துலேருந்து கிடைக்கும். ஓகே, நம்ம நீலம் மரம் ஃபார்ம் ஆகிட்டோம், நமக்கு ஒரு பழம் கிடைச்சிது. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. நீலம் மாம்பழம் இதுவும் அப்படி தான் கிடைக்கிறதே இல்லை. இப்போ இங்கே மாங்காய் பறிக்க போகிறாங்க, நாமளும் போயிட்டு எடுக்கலாம். ஆக்சுவலி மாங்காய் ரொம்ப ஒரு செம்பழம் வந்துருச்சு அப்படின்னாலே டெய்லி கீழே கொட்டிகிட்டே இருக்குமா, நிறைய அந்த மாதிரி கீழே கொட்டி வேஸ்ட்டாக போயிடுமா நிறையா மேங்கோ. நாம் இதை கொஞ்சம் அந்த பழுக்கிறதுக்கு முன்னாடியே கலர் சேஞ்ச் ஆன உடனேயே இதை பறித்து நம்ம எங்கேயாவது மோஸ்ட்லி வைக்காமல் அப்படியே காத்தார போட்டு விட்டால் கூட நல்லா பழுத்துடும். நல்லா இருக்குது, ரெட் கலராக பார்க்கவே அழகாக இருக்குது. ஆஹா, ஸோ இதுதான் செந்தூரா. இவ்வளோ சிகப்பாக இருக்குது பாருங்கள்,
பாட்டிலலாம் வருமே, செந்தூரா அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இந்த மாதிரி ரொம்ப ரெட் கலராக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதிக டேஸ்ட் நிறைஞ்ச இந்த செந்தூரா மாம்பழம் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கும், நார் நிறைஞ்சது அதில். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 3:30 ஆகுது. இப்போ க்ளவுடியாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. டெய்லியும் ஈவினிங் ஆனால் இங்கே வந்து நல்ல காற்று மழை வருது இந்த மே மாதத்தில் கூட. பார்க்கவே எவ்வளோ ஒரு அற்புதமாக அழகாக இருக்குது, க்ளவுடியாக, வெயில் கம்மியாக. இப்போ இந்த மே மந்த் சென்னையிலலாம் சரியான வெயிலாக இருக்கும். ஆனால் இங்கே பரவாயில்ல. கிட்டதை நம்ம சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒரு 60க்குள்ளே தான் வரும், 60 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஸோ முடிஞ்சால் நீங்களும் டெம்பிள் விசிட் பண்ணுங்கள்.